காஃப் அண்ட் கோல்டுக்கு மெடிசன்ஸ் தேவையில்ல. குழந்தைகளுக்காகட்டும், அடல்ட்ஸ்க்காகட்டும். அத பத்தி நான் ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இன்னமும் நெறைய பேரு கமெண்ட்ஸ்ல வந்து, "குழந்தைக்கு கோல்டு இருக்கு, காஃப் இருக்கு, என்ன மெடிசின் குடுக்கலாம்? டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயும் சரியாகல" அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலி காஃப் அண்ட் கோல்டுக்கு ஏன் மெடிசின்ஸ் தேவையில்லன்னு நான் ஆல்ரெடி அந்த ஷார்ட்ஸ்ல சொல்லியிருக்கேன். பட் இன்னொரு இன்ஃபர்மேஷன், இங்க நாங்க கனடால இருக்கோம் இல்லையா? கனடால காஃப் அண்ட் கோல்ட் மெடிசின்ஸ் வந்து ஓவர் த கவுண்டர் கிடையாது. அதாவது டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம, குழந்தைங்களுக்கு காஃப் ஆர் கோல்ட்க்கான மெடிசின்ஸ் வந்து நம்ப வாங்கவே முடியாது. ஏன்னா, அது வந்து அவசியம் இல்ல. அவசியம் இருக்கவங்களுக்கு டாக்டர் பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. மத்தபடி நார்மல் ஹெல்த்தி பீப்பிள்க்கு அதுக்கான அவசியம் கிடையாது.